LMWS பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளையும் வரவேற்பது நான் உங்கள் ஓவியம் சகத்துல்லா. அப்பா நம்ம தொடர்ச்சியாக டுட்டோரியல் போட ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னேன். ஸோ அதனால தான் இப்போ அடுத்த ஒரு டுட்டோரியல் போட ஆரம்பிச்சேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டுட்டோரியல் என்னன்னா எக்ஸ்கவேட்டர் எப்படி பார்க்கலாம் எப்படி செய்யணும் பார்க்க போகிறோம். எக்ஸ்கவேட்டருங்கிறது இது எல்லாருக்கும் தெரியும். நம்ம ஊரில் ஜேசிபி இதெல்லாம் தெரியும். நம்ம ஊரில் ஜேசிபி புல்டோசர்னு சொல்லுவோம். ஜேசிபிங்கிறது ஆக்சுவலாக ரெண்டு சைடும் இருக்கும். புல்டோசர் ஜேசிபி ரெண்டு சைடும் இருக்கும். அந்த பக்கம் வந்து இந்த என்னமோ எப்படி இருக்கும்னு இந்த என்ன பேருங்க அதையும் நான் காமிச்சிடுறேன். ஜேசிபி. ஸோ ஜேசிபி ரெண்டு சைடு இருக்கும். பட் இதில் வந்து ஒரு சைடு தான் இருக்கு எக்ஸ்கவேட்டர். நம்ம இந்த இது நம்ம செய்யலாம் இதில் இங்கே இருக்கு பாருங்க. ஸோ ஜேசிபி பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே இப்படி இருக்கும். ரெண்டு சைடில் இருக்கும். இதில் நம்ம வந்து ஒரு சைடில் தான் செய்ய போகிறோம். இதில் ஐயோ பொம்மை வருது. அந்த இருக்குல்ல ரெண்டு சைடு இருக்கு. இந்த மாதிரி ரெண்டு சைடு இருக்கும். பட் இதில் வந்து நாம ஒரு சைடை வச்சு நாம இந்த இது செய்ய போகிறோம். ஓகேங்களா. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த இதுல வந்து நம்ம டயரை வந்து ஆக்சுவலா இதுல பாத்தீங்கன்னா செயின் மாதிரி இருக்கும். பட் நம்ம இதுல செயின் மாதிரி செய்யப்போது கிடையாது. யூவி மேப் வந்து அனிமேட் பண்ற மாதிரி நம்ம ஏதாவது நம்ம ஒரு செட்டப் பண்ணி இதை மூவ் பண்ண வைக்கலாம். சரிங்களா. ஓகே ஃபைன். நம்ம டுட்டோரியலுக்கு போலாமா இப்போ? குட். ஸோ நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்னா ஒரு ஃபைல் சேவ் பண்ணிக்கலாம். நாம பிளெண்டர் டுட்டோரியல்ல வந்து ஒரு நியூ ஃபோல்டர் எக்ஸ்கவேட்டர் low poly excavator. ஓகே நம்ம லோ பாலியை தான் செய்ய போறோம். அந்த இதை எனேபிள் பண்ணி வச்சுக்கிறேன். ஓகே ஓகே இந்த இதெல்லாம் நான் எனக்கு என்னோட ஒர்க்கிங் வசதிக்காக நான் இப்படி எனேபிள் பண்ணேன். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்கன்னா எடிட் மோட்ல போங்க. எடிட் மோட்ல போயிட்டு கண்ட்ரோல் ஆர் கொடுங்க. கொடுத்துட்டு எல்லாம் நம்ம வழக்கமா பண்றது தான். ஃபேஸ் செலக்ஷன்ல வந்துட்டு இதை நாம அடிச்சு தூக்கிடுவோம். தூக்கிட்டு இதுல வந்து மிரர் மாடிஃபையரை போட்டு விட்டுருவோம். கிளிப்பிங்கு இது ரெண்டும் எனேபிள் பண்ணி வச்சுக்குவோம். ஓகேங்களா. ஓகே நம்ம அதை பார்த்தே பண்ணுவோம் இதை. ஸோ இதுல வந்து இப்போ எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி இருக்கு. இதுல வந்து தனித்தனியா பண்ணிட்டு அப்புறம் ஒன்று சேர்த்தலாம் எல்லாத்தையும். ஓகே ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒன்று இருக்கு. எல்லாத்தையும் செலக்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஓகே. ஸோ இதில் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் இப்படி. அதுக்கப்புறம் மறுபடியும் எக்ஸ்ட்ரூட் பண்ணுங்க. எக்ஸ்ட்ரூட் பண்ணிட்டு இந்த மாதிரி மேலே இப்படி தூக்கி வச்சுக்கோங்க இதில். ஓகே இப்போ இது வந்து கொஞ்சம் உள்ள தள்ளிக்கலாம். இதே ஸ்டார்ட் பண்ணிட்டு உள்ள லைட்டாக அப்படி உள்ள தள்ளிக்கும். லைட்டாக உள்ள தள்ளிக்கும். நம்ம லோ பாலியாக தான் பண்ணுவோம். ஓகேங்களா. நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக லோ பாலி மாடல் தான் அதிகமாக போடுறோம். அதனால நமக்கு லோ பாலி தான் யூஸ்ஃபுல்லாக பண்ணுவோம் நாம. ஓகே இப்போ என்ன பண்ணுறது இதை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு இதை ஃபுல்லத்தையுமே செலக்ட் பண்ணுவோம். செலக்ட் பண்ணிட்டு கண்ட்ரோல் பி கொடுத்து ஒரு 2 தடவை எப்படி டபுள் பண்ணிக்கலாம். ஓகே குட். நெக்ஸ்ட் இந்த பவலை நம்ம அப்புறம் இல்லை இருக்கட்டும் ரீடோ. ஓகே அப்புறம் இ கொடுத்து உள்ள இப்படி எக்ஸ்ட்ரூட் பண்ணிருங்க. ஓகே ஃபைன். இதுதான் நம்மளோட கண்ணாடி. இதுதான் நம்மளோட அந்த முன்னாடி உள்ள கண்ணாடி. இது இந்த சைடுல வந்து நம்ம ஒரு இது போட்டு விடுவோம். அப்படி கண்ட்ரோல் ஆர் கொடுத்து லூப் கட் ஏற்படுத்தி விடுவோம். இந்த லூப் கட்ல வந்து இது வந்து சைடுல உள்ள கண்ணாடி. இது சைடில் உள்ள கதவு கண்ணாடி எல்லாமே வந்து இங்கே வந்துடும். இந்த சைடில் வந்து ஒரு இதை போட்டு விட்டுருவோம். கண்ணாடி மாதிரி போட்டு விட்டுருவோம். ஓகே வேற என்ன இருக்கு இதுல? எல்லா வியூலையும் ஒருத்தர் ஆல்ரெடி செஞ்சிருக்கான். எல்லா வியூல இருந்தும் நம்ம பார்க்கறதுக்கு வசதியாவே செஞ்சிருக்கான். இதுல பிரச்சனை இல்லை. அதனால நமக்கு டாப் வியூல இருந்து கொஞ்சம் பார்த்து செக் பண்ணி பார்ப்போம். ஓகே டாப் வியூல இருந்து பார்த்தேன். கொஞ்சம் இதை வந்து நம்ம என்ன பண்ணோம்னா எல்லாத்தையும் செட் பண்ணி கொஞ்சம் நீல வாக்குல வச்சுக்குவோம். அதே மாதிரி சைடு வியூல எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிட்டு
கொஞ்சம் எப்படி சப்பையாக்கிடுவோம். ஓகே, ஸோ நம்ம இந்த மாதிரி தான் அதில் அந்த இதில் ஆக்சுவல் எக்ஸ்கவேட்டர் மாடல்லையும் இருக்குது, ஆக்சுவல் எக்ஸ்கவேட்டர் அப்படி தான் இருக்குது. ஓகே ஃபைன். இதை வந்து நம்ம என்ன பேர் வைக்கலாம்னா இதுக்கு கேபின் அப்படின்னு வச்சுருவோம். ஓகே, எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக பண்ணிட்டு அப்புறம் கண்ட்ரோல் ஜே கொடுத்து மெர்ஜ் பண்ணிடலாம். ஓகே, நெக்ஸ்ட் என்னன்னா இந்த பகுதி இந்த மெயின் பகுதி என்னது இந்த இருக்குல்ல இந்த பகுதியை பண்ணுவோம். ஓகே, அதாவது இந்த பின்னாடி வச்சிருக்கான் பாத்தீங்களா அந்த பகுதியை நாம இந்த பகுதியை அப்படியே பண்ணலாம். ஓகேங்களா, இப்போ இது பாத்தீங்கன்னா ஒரு எல் ஷேப் மாதிரி இருக்கு, தமிழ்ல டா இருக்குல்ல டா ஷேப் மாதிரி இருக்கு. ஸோ அந்த டா ஷேப் மாதிரி நாம பண்ணலாம். மறுபடியும் ஒரு கியூப் எடுங்க. ஸோ இந்த கியூபுக்கு வந்து நாம எந்த ஒரு மாடிஃபையர் நம்ம கொடுக்க போறது கிடையாது, அதனால நம்ம அப்படியே வச்சு மாடிஃபையர் அப்படியே வச்சு பண்ணிடலாம். எல்லா இதுவும் 1:1 தானே இருக்கு, அதோட செக் பண்ணிக்கணும். கரெக்ட், ஸ்கேல் வந்து 1:1 தான் இருக்கு, எந்த ஒரு ஸ்கேலுமே வந்து மாறல. கியூப் ஒன்று வச்சுக்கிறேன். எடிட் மோட போறேன். எடிட் மோட்ல போயிட்டு இந்த மாதிரி ஸ்கேல் பண்ணி வைக்கிறேன், இப்படி கொண்டு வருவோம். நெக்ஸ்ட் ஓகே, ஓகே சைடில் வந்து சின்னதாக இருக்குது, அதாவது சைடு வியூலேருந்து பார்க்கும்போது சின்னதாக இருக்குது. ஸோ அதனால் நான் இதை வந்து செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிட்டு எல்லாத்தையும் இப்படி இந்த மாதிரி இப்படி கொண்டு வந்துப்போம். இப்படி இங்கே இப்படி நீட்டி வச்சுப்போம். ஓகே, இங்கே இப்படி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு டாப் வியூலேருந்து பார்க்கலாம் இதை. ஸோ டாப் வியூலேருந்து பார்க்கும்போது ஒரு எல் ஷேப் மாதிரி வருது கரெக்டாக. அதனால நான் என்ன பண்ணுறேன்னா இதை இங்கே இப்படி வச்சுருவோம். ஸோ இந்த ஏரியாவில் தான் அந்த கரண்டி வரும், அதாவது என்னங்க சொல்றது அந்த இருக்கலாம், அது எனக்கு இங்கிலீஷ் எனக்கு சொல்ல தெரியல, ஆனால் நான் கரண்டின்னே சொல்லிக்கிறேன். சரிங்களா, ஓகே. இப்போ வந்து இதை கொஞ்சம் எக்ஸ்க்ளூட் பண்ணுறேன், மறுபடியும் இதை வந்து இப்படி எக்ஸ்க்ளூட் பண்ணுறேன். ஓகேங்களா, ஃபைன். நெக்ஸ்ட்டு இந்த ஷேப்புக்கு கொண்டு வரணும், அதுக்கு நான் இந்த ரெண்டையும் செலக்ட் பண்ணிட்டு கொடுத்து எக்ஸ்க்ளூட் பண்ணுறேன். பண்ணிவிட்டு இது ரெண்டையும் செலக்ட் பண்ணுறேன், எக்ஸ் கண்ட்ரோல் பி கொடுத்து லைட்டாக அப்படி டபுள் பண்ணிக்கிறேன் இதை. ஓகே, இப்போ அந்த கீழே உள்ள பகுதி இருக்குல்ல, அதை கீழே உள்ள பகுதியில் என்னமோ வருது, அதனால இங்கே செலக்ட் பண்ணி ஒரு கண்ட்ரோல் ஆர் கொடுத்து லூப் கட் ஏற்படுத்துறேன். ஓகே, இதை இங்கே வச்சுக்கிட்டு இந்த செல்லையை செலக்ட் பண்ணுறேன், கொடுத்து இப்படி மூவ் பண்ணி வச்சிடுறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு இதில் வேற மேல் பகுதியிலேருந்து பார்க்கலாம். ஓகே, இந்த பகுதியிலலாம் ஒன்றும் இல்லை. மேல் பகுதியிலேருந்து பார்க்கும்போது இங்கே என்னமோ கரிஞ்சா மாதிரி எதுவும் ஒன்று இருக்குது, அது வைக்கும். அது வைக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிள் தான், என்னென்னா இந்த இருக்கிற இதையே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கலாம். அப்படி ஓகே இருக்கட்டும். இந்த இடத்த செலக்ட் பண்ணிட்டு ஷிஃப்ட் டச் கொடுத்து கர்சர் டு செலக்டட், இங்கே ஒரு கியூப் ஒன்று வைக்கிறேன். இந்த கியூப் அப்படியே ஸ்கேல் பண்ணி அந்த இடத்துல வைக்குவோம். இந்த மாதிரி வரும், அதாவது நல்லா இதை நல்லா இப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ணி
ஸோ இது கொஞ்சம் பெரிய வீடியோ. என்னதான் நம்ம லோ பாலியா பண்ணாலும் இது வந்து கொஞ்சம் பெரிய வீடியோ தான், அதனால ஒரு பார்ட்டாக தான் வரும், பார்த்துக்கங்க. ஓகேங்களா? இது வந்து இப்படி பண்ணி கொண்டு போகலாம். நெக்ஸ்ட்டு இப்படி இருக்கு. இதை கீழே கொண்டு போங்க, மறுபடியும் மேலே கொண்டு வாங்க, அப்புறம் இப்படி எக்ஸ்ட்ரூட் பண்ணி வச்சுக்கோங்க இப்படி. அதுக்கப்புறம் இப்படி கொண்டு வாங்க, இது இப்படி கொண்டு வாங்க, இப்படி கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு Ctrl B கொடுத்து லூப் கட் ஏற்படுத்தி விட்டுருங்க இப்படி. ஓகே ஆயிடுச்சா? நெக்ஸ்ட் இதுல வந்து நாம இங்கேயும் ஒரு கண்ட்ரோல் லூப் கட் போட்டுக்கலாம். என்னையும் ஸ்டார்ட் பண்ணி Ctrl B கொடுத்து Ctrl B கொடுத்து லூப் கட் ஏற்படுத்தலாம் இப்படி. ஓகே ஓகே நெக்ஸ்ட் இந்த இது அந்த பைப் மாதிரி ஒன்று வருது, அந்த பைப் வைக்கணும். அந்த பைப் வைக்கிறதுக்கு ஒரு நம்மளோட டெக்னிக்கை யூஸ் பண்ணலாம். என்னன்னா ஒரு கர்வு ஒன்று வைக்குவோம், ஆட் கர்வு கொடுங்க, பாத் இங்கே வந்துடுச்சு. ஸோ ரொட்டேட்டு ஒய் 90 டிகிரி, எடிட் மோடில் போகிறேன், எல்லாம் கீழ் நோக்கி இருக்கு. ஸோ நான் மேல் நோக்கி வைக்கிறேன், ரொட்டேட்டு ஒய் 180 டிகிரி. இப்போ மேல் நோக்கி வந்துடுச்சு. ஸோ இந்த கீழே இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை வெர்டிசஸ் இருக்குது? 1 2 3 4 5 வெர்டிசஸ் இருக்குது. ஸோ அந்த கீழே உள்ள வெர்டிசஸை வந்து அடிச்சு தூக்கிடுறேன். ஸோ எனக்கு வெர்டிசஸ் வந்து இங்கேருந்து தான் வரணும். அது ரொம்ப சின்ன, இந்த வெர்டிசஸும் தேவையில்லை, இதுவும் தேவையில்லை. ஸோ இந்த இடத்துல பைப் வந்து வரணும். பைப் வந்து சின்ன பைப்பு தான் இருக்கணும், ரொம்ப பெரிய பைப்லாம் இல்லை. அதனால நல்லா சின்னதாக்கிறேன். இது அப்படி மூவ் பண்ணி வைக்கிறேன் அப்படி. இந்த பக்கம் இருக்குது எக்ஸாக்டா ஒரு வாரமா இருக்கு, இந்த இடத்துல கொண்டு போய் வச்சிருவோம். சரிங்களா? ஓகே இப்போ அது எந்த சைடு நோக்கி இருக்கு? பின்பக்கம் நோக்கி இருக்கு. அதனால என்ன பண்ணேன்னா எடிட் மோட்ல போய் இந்த இதை செலக்ட் பண்ணிட்டு, ஒரு சகோதரர் கேட்டிருந்தாரு எப்படி வந்து இந்த இதை வந்து ரொட்டேட் பண்ண அந்த பைப்பை அப்படின்னு கேட்டிருந்தாரு. பைப் ஆக்சுவலாக நம்ம ரொட்டேட் பண்ண போறது இல்லை. பைப்பும் இதை வந்து எக்ஸ்ட்ரூட் பண்ணி நான் வந்து இந்த இதை எக்ஸ்ட்ரூட் பண்ணி நம்ம அந்த பைப்போட ஷேப்புக்கு கொண்டு வரும், அவ்வளோதான். ஓகே இப்போ இப்படி பண்ணியாச்சா? ரைட் இது ஓகே. இது வந்து ஒரு ரொட்டேட் பண்ணிப்போம் நம்ம அப்படி. ரொட்டேட் 6 ரொட்டேட் 90 டிகிரி, சரி 6 ரொட்டேட் 180 டிகிரி. ஓகே இப்போ வந்து பைப் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் பைப் வந்து வெறும் கர்வு மட்டும் தான் இருக்குது. ஸோ பைப் வைக்கணும், அதனால மறுபடியும் ஒரு சர்க்கிள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இதில் போய் உங்களோட டெக்ஸ்சர் ஸ்பேஸ் இல்லை ஜாமெட்ரியில் போய் பெவல் ஆப்ஷன் இருக்கும், அதில் போய் இந்த சர்க்கிளை கொடுத்தீங்கன்னா அப்படி பெருசாயிடும். ஸோ நம்மளோட அந்த கர்வு சர்க்கிளை செலக்ட் பண்ணிட்டு இப்படி சின்னதாக்குனா ஓகே ஃபைன். இப்போ என்ன பண்ணலாம்னா நம்ம இது கொஞ்சம் வளைவு நெடிவுலாம் நிறைய இருக்கு. இந்த வளைவு நெடிவை நம்ம குறைச்சிக்கலாம். ஏன்னா நம்ம லோ பாலி தானே பண்றேன்னு சொன்னேன். ஸோ லோ பாலிக்கு உள்ள வளைவு நெடிவு தேவையில்லை, அதை நம்ம வந்து மெஷ்ஷாக கன்வெர்ட் பண்ணி குறைச்சிக்கலாம். அது எப்படி நான் சொல்றேன். இப்போ எடிட் மோடுக்கு வந்து உங்களுக்கு பைப்பை செலக்ட் பண்ணுங்க, செலக்ட் பண்ணிட்டு ரைட் கிளிக் பண்ணி கன்வெர்ட் டு மெஷ் கொடுத்தீங்கன்னா முன்னாடி பார்த்தா இருந்தது இப்போ மெஷ்ஷா மாறிடுச்சு. இப்போ நம்ம இந்த சர்க்கிளை நம்ம அழிச்சிடலாம், ஏன்னா சர்க்கிள் நமக்கு தேவையில்லை, நம்ம இதான் மெஷ்ஷா கன்வெர்ட் ஆயிடுச்சு. இப்போ இது உள்ள போய் இங்க பாத்தீங்கன்னா அங்க ஏகப்பட்ட மெஷ் இருக்கு. அல்ட் ஷிஃப்ட்டை பிடிச்சி ஒவ்வொன்றையா செலக்ட் பண்ணுங்க. இந்த இதுல எல்லாத்தையும் செலக்ட் பண்ணாதீங்க, எல்லாத்தையும் அழிச்சிடாதீங்க, ஒன்று விட்டு பண்ணுங்க. டிசால்வ் எட்ஜஸ் கொடுத்துருங்க. இதுல டிசால்வ் எட்ஜஸ் கொடுத்துருங்க. ஓகே நமக்கு இந்த மாதிரி போதும். இதுலயும் வந்து நமக்கு இவ்வளவு இது தேவையில்லை. நமக்கு இந்த இதில் பாருங்க, நான் காட்டுறேன். ஓகே இப்போ இந்த கடைசி இந்த ரெண்டையும் எடுத்துக்கோங்க. இது இவ்வளவு இது இல்லாட்டாலும் இது ஸ்ட்ரைட்டா தான் இருக்கும், கரெக்டா?
ஏன்னா இங்கே தான் பெண்ட் ஏற்படுது. ஸோ இவ்வளவு இல்லாட்டாலும் ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த இதெல்லாம் அழிச்சிடலாம். இப்படி இதெல்லாம் செலக்ட் பண்ணிட்டு வயர் ஃப்ரேம் மோட்ல வந்து இப்படி இதெல்லாம் செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு டிசால்வ் எட்ஜஸ் கொடுத்தீங்கன்னா அது அப்படி ஆயிடும். சேம் திங் இருக்கும். ஏன்னா இது மெயினா வந்து இந்த ஷேப் கரெக்டா கொண்டு வரது இந்த இங்க டேர்ன் ஆகுது இது. அதுக்கப்புறம் கடைசியில ஒன்று இருக்கு, இந்த எட்ஜில் இருக்குது. ஸோ இது ரெண்டும் தான் டிஃபைன் பண்ணுது. ஸோ அதை தவிர மிச்சம் நடுவில் உள்ளதெல்லாம் வந்து நமக்கு தேவையில்லை, அழிச்சிடலாம். அப்படியே நடுவில் உள்ள எட்ஜஸை வந்து அழிச்சிடலாம். டிசால்வ் எட்ஜஸ். ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்னா நாம இப்போ என்ன பண்ணலாம்னா இதை வந்து நம்ம இந்த இதோட ஜாயின் பண்ணிடலாம். கண்ட்ரோல் ஜே கொடுத்து ஜாயின் பண்ணிடலாம். ஓகே ஃபைன். நெக்ஸ்ட் இதுல வேற என்ன இருக்கு? இங்க ஒரு படி மாதிரி ஒன்று இருக்கு. அந்த இதை நம்ம பண்ணுவோம். கரெக்ட், படி மாதிரி இருக்கு கரெக்டா. இந்த இடத்துல ஒரு கண்ட்ரோலர் போட்டு லூப் கட் ஏற்படுத்தி விடுவோம் அப்படி. ஸோ அந்த இடத்துல நம்ம அந்த படி மாதிரி இதை வந்து உண்டாக்க போறோம். அதுக்கு முன்னாடி என்னன்னா இந்த இதை செட் பண்ணுங்க, இதை செட் பண்ணுங்க, இதை செட் பண்ணுங்க. அப்புறம் அல்ட்டை பிடிச்சி இதை செட் பண்ணுங்க. எல்லாம் செலக்ட் ஆகிடும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. எல்லாம் செலக்ட் பண்ணியாச்சா? செலக்ட் பண்ணிட்டு லைட்டாக அப்படி ஸ்கேல் பண்ணுங்க. அப்படி உள்ள எக்ஸ்ல ஸ்கேல் பண்ணலாம். எப்படி? ஓகே, எக்ஸ்ல ஸ்கேல் பண்ணதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். இங்கே செலக்ட் பண்ணியிருக்கிறதெல்லாம் ரிமூவ் பண்ணிடுவோம். இங்கே செலக்ட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டு ஜி கொடுத்து ஒய்யில் இந்த ரெண்டையும் செலக்ட் பண்ணணும். அப்புறம் ஜி கொடுத்து ஒய்யில் இப்படி மூவ் பண்ணி வச்சிருங்க. அவ்வளவுதான். ஓகே, ஸோ இப்போ வந்து நமக்கு இந்த ஷேப் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் ஓகே, கரெக்டாக தான் இருக்கு. அப்புறம் இந்த ரெண்டையும் பிடிச்சி இன்சைடு வாக்கில் மூவ் பண்ணி வச்சிடலாம். இதை செலக்ட் பண்ணிட்டு ஓகே மூவ் பண்ணி வச்சுருவோம். இப்போ இந்த பகுதியில் வந்து என்னன்னா இதை செலக்ட் பண்ணுங்க. இதை செலக்ட் பண்ணிட்டு இங்கே ஒரு கண்ட்ரோலர் லூப் கட் போடுவோம். கீ கொடுத்து முன்னாடி எக்ஸ்ட்ரூட் பண்ணி வச்சுப்போம். ஓகேங்களா? அடுத்தது இதையும் கீ கொடுத்து இப்படி எக்ஸ்ட்ரூட் பண்ணி வச்சுப்போம். ஸோ நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இது வேறு அப்பப்போ பார்த்துக்கணும் நாம. ஃபைன். இப்போ நமக்கு ஒரு சைடு வந்து நமக்கு ரெடி ஆயிருச்சு இந்த மேல் பகுதியெல்லாம். நெக்ஸ்ட் நம்ம வந்து இந்த கீழே உள்ள இந்த டயர் இருக்குல்ல, டயர் உள்ள பகுதி அதை வந்து நாம செய்யலாம். இதே நான் ரெஃபரன்ஸுக்கு நான் எடுத்துக்கிறேன். எனக்கு இது வந்து அந்த ஆல்ரெடி இந்த மாடலை செஞ்சவங்க வந்து நமக்கு ரெஃபரன்ஸுக்குன்னே விட்டு போன மாதிரி பண்ணியிருக்கான். ஓகே, அதுக்கப்புறம் மேலே உள்ள கம்பி ஒன்று வருது. இந்த கம்பியை நம்ம செய்யணும், கண்டிப்பாக செய்யணும். இது ஒரு படி மாதிரி இருக்கு, ஆனால் அது கூட கடைசியில் பண்ணிக்கலாம். அந்த வருதுல அந்த படி மாதிரி ஒரு கம்பி மாதிரி வருதுல்ல, கம்பியை நம்ம கடைசியில் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டயருக்கு நம்ம பண்ணணும்ல, ஸோ டயருக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா அதுவும் ரொம்ப சிம்பிள் தான். இது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு கியூப் ஒன்று எடுத்துக்கோங்க. நம்ம எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் வெளியே பண்ணிடுவோம் முதல்ல, சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம உள்ள போய் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். எந்த இதையும் வந்து நான் சொன்ன மாதிரி ஸ்கேல் பண்ணிடாதீங்க. அதாவது இது எல்லாமே 1:1 தான் இருக்கணும். ஓகேங்களா? அப்புறம் எடிட் மோட்ல போய் நாம ஸ்கேல் பண்ணி நமக்கு தேவையான ஆப்ஷனை பண்ணிக்கலாம். இப்போ ஓகே, இந்த பக்கத்துல ஒரு வீல் வருது, இந்த பக்கத்துல ஒரு வீல் வருது, கரெக்டா? அதுக்கு நம்ம கொஞ்சம் அப்படி எக்ஸ்ட்ரூட் பண்ணிக்கலாம். இப்படி
ஓகே, வீல் பண்றதுக்கு நாம என்ன பண்ணலாம்னா ஒரு சிலிண்டர் எடுங்க. ஜஸ்ட் 24 இருக்கட்டும், வெர்டிசஸ் அதாவது 24 வெர்டிசஸ் இருக்கணும். இதுலயே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணலாம். அப்படியே டெப்த் வந்து இவ்வளவு போதும். ரேடியஸை வந்து நல்லா குறைச்சிக்கலாம் இப்படி. ஓகே, அப்புறம் ரொட்டேட் பண்ணி இங்க வைங்க. நல்லா இப்படி ஸ்கேல் பண்ணிக்கலாம். ஸ்கேல் பண்ணி இங்கிட்டு கொண்டு போய் வச்சிடலாம். ஸ்கேல் பண்ணி இப்படி கொண்டு வச்சாச்சு. அடுத்தது கொஞ்சம் இதில் இந்த பல்சக்கரம் மாதிரி ஏற்படுத்தணும். அதுக்கு என்ன பண்ணலாம்னா ஒன்று விட்டு ஒன்றா அந்த ஃபேஸை செலக்ட் பண்ணுங்க. ஒன்று விட்டு ஒன்னாட்டு. ஆனால் அது ஹெல்ப் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுங்கன்னா மற்ற இதை ரிமூவ் பண்ணிடலாம். எடிட் மோட்ல வந்து இதுக்கு பேர் என்னது? இதுக்கு பேர் வந்து டர்ரெட்னு வைப்போம். டர்ரெட். இது கேபின் டர்ரெட்டு, இது வந்து டயர் அப்படின்னு வைப்போம். ஸோ அந்த டர்ரெட்டையும் கேபினையும் வந்து கொஞ்சம் ரிமூவ் பண்ண டிசேபிள் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி ரிமூவ் பண்ணக்கூடாது, டிசேபிள் பண்ணணும். அப்பப்போ என் வாயில் அந்த வார்த்தை வருது ரிமூவ். ஓகே, ஸோ இப்படி ஒன்று விட்டு ஒன்று செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிட்டேன்னா ஓகே. ஸோ ஒன்று விட்டு ஒன்றா செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு இதில் எக்ஸ்ட்ரூட் இண்டிவிஜுவல் ஃபேஸஸ் வாங்க. இண்டிவிஜுவல் ஆர்ஜின்ஸ் வந்து அல்டி கொடுத்து எக்ஸ்ட்ரூட் இண்டிவிஜுவல் ஃபேஸஸ் கொடுங்க. இப்போ எப்படி எக்ஸ்ட்ரூட் ஆகும்? எஸ்கேப் கொடுத்துருங்க. எஸ் எக்ஸ் அப்புறம் எஸ் லைட்டாக கொஞ்சம் ஓகே, எஸ் எக்ஸ் பண்ணியாச்சா? மறுபடியும் எக்ஸ்ட்ரூட் இண்டிவிஜுவல் ஃபேஸஸ் கொடுங்க. இப்படி இந்த மாதிரி வரும். அப்புறம் எஸ் எக்ஸ் இந்த மாதிரி. ஓகே ஆயிடுச்சா? ரைட். இப்போ நமக்கு இது ஓகே, சரியாயிடுச்சு. நெக்ஸ்ட் இதை செலக்ட் பண்ணிட்டு கொஞ்சம் முன்னாடி மூவ் பண்ணி வச்சுக்கலாம். இதுல நம்ம வந்து ரெண்டுக்கும் டயருக்கு தனியா நம்ம டெக்ஸ்சர் கொடுக்க வேண்டி வரும். ஏன்னா அப்பதான் அந்த டயரை வந்து நம்ம அனிமேட் பண்ணணும். அதனாலதான். ஓகே ஓகே, இப்போ இந்த இதை நான் அங்கே தனியாக அப்படி வச்சுக்கிறேன். அதை காப்பி பண்ணி அந்த பக்கம் ஒன்று வச்சாச்சு. ஓகே, இப்போ மற்ற எல்லா இதையும் நான் எனேபிள் பண்ணி விடுறேன். இது வந்து கொஞ்சம் முன்னாடி இருக்கு, அதனால அந்த இதை வந்து கொஞ்சம் எடுத்து இப்படி முன்னாடி வச்சுக்கிறேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்போம். மறுபடியும் கொஞ்சம் அப்படி ஓகே. அப்புறம் இந்த இடத்துல சின்ன சின்ன நட்டு ஏதோ கனெக்ஷன் மாதிரிலாம் இருக்கு. இந்த இடத்துல இங்கெல்லாம் குட்டி குட்டி வீல்ஸ்லாம், அந்த வீல்ஸ்லாம் வைக்கலாம். அது எப்படி வைக்கலாம்னா ஒரு கண்ட்ரோலர் லூப் கட் ஏற்படுத்தி விடுவோம். இங்க ஒரு கண்ட்ரோலர் ஏற்படுத்துவோம், இங்க ஒரு கண்ட்ரோலர் ஏற்படுத்துவோம். கண்ட்ரோலர் லூப் கட். அப்புறம் ரெண்டையும் செலக்ட் பண்ணுங்க. அல்ட்ட பிடிச்சத ஒரு எட்ஜை செலக்ட் பண்ணினா அப்படி செலக்ட் ஆயிரும். ஓகே, இப்போ கண்ட்ரோல் பி கொடுத்து 3 வரும். அதில் டிஃபால்ட்டா நம்ம 3 வச்சோம் முன்னாடி, அதனால் 3 வரும். இப்போ 1 மட்டும் வச்சிருங்க. ஸ்க்ரோல் பண்ணிட்டு இப்போ இந்த இதை பிடிச்சிட்டு இப்படி கொண்டு வந்துருங்க. நான் அந்த ஆப்ஜெக்ட் மோட் வந்து இதை கீழே கொஞ்சம் இறக்கி வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ இந்த இடத்துல இன்னொரு 2 லூப் கட் ஏற்படுத்திட்டு இது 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 ரெண்டையும் செட் பண்ணிட்டு ஓகே, இப்போ இப்படி கொண்டு வந்துருங்க. ஓகே, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரூட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்து நீங்க ஒரு சின்ன ஒரு வீல் ஒன்று வைக்கணும். இந்த மாதிரி மூவ் பண்ணி வச்சிடலாம்.
அப்புறம் இதையும் அப்படியே காப்பி பண்ணி இந்த இடத்துல வச்சிடலாம். ஓகே, வச்சாச்சு. நெக்ஸ்ட் இதுல வேற என்ன இருக்கு? ஓகே, கீழேயும் குட்டி குட்டியா இருக்கு அத மாதிரி. பட் நம்ம அதுக்கு பதில் இந்த இடத்துல சின்னதா 2 வச்சிரும். அதே மாதிரி அப்படியே காப்பி பண்ணி கீழே இப்படி வச்சிடலாம். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து இதெல்லாம் செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு மீடியன் பாயிண்ட் வந்துருங்க. கொடுத்து ஸ்கேலிங்கு, அப்புறம் இப்படி எக்ஸ்ட்ரூட். இது இப்படி இங்க வரணும். ஓகே, இது இப்படி வரணும். ஃபைன். நெக்ஸ்ட் இதை வந்து நாம என்ன பண்ணலாம்னா இந்த இதை வந்துட்டு ஒரு இந்த டர்ரெட் எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுப்போம். கேபினட் டர்ரெட்டை இந்த இதுல வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா பிளேன் ஒன்று வைப்போம். ஸோ நம்ம லோ பாலி பண்ணுறதுனால லோ பாலியாகவே இருக்கட்டும். அது நம்ம ஹை பாலி அளவுக்கு நம்ம பண்ண போகிறது இல்லை. இதை இந்த இதை பிடிச்சிட்டு கொடுத்து இப்படி எக்ஸ்ட்ரூட் பண்ணுங்க. கொடுத்து இப்படி எக்ஸ்ட்ரூட் பண்ணுங்க. மறுபடியும் கொடுத்து எக்ஸ்ட்ரூட் பண்ணுங்க. கரெக்டா அந்த வட்டமா கொண்டு வரணும். அதுக்கு தான் நான் பாக்குறேன். அந்த சுத்தி வரணும். கொடுத்து எக்ஸ்ட்ரூட் பண்ணுங்க. மறுபடியும் கொடுத்து எக்ஸ்ட்ரூட் பண்ணுங்க. மறுபடியும் கொடுங்க. மறுபடியும் கொடுத்து எக்ஸ்ட்ரூட் பண்ணுங்க. உள்ள கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் இப்படி எல்லாத்தையும் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் நாம. நெக்ஸ்ட் இதை என்ன பண்ணலாம்? இதை செலக்ட் பண்ணுங்க. இதை செலக்ட் பண்ணிட்டு கொடுத்து இப்படி கொண்டு வருவோம். இங்க வரைக்கும் கொண்டு வந்துருவோம். மறுபடியும் கொடுத்து கொண்டு வருவோம். மறுபடியும் கொடுத்து கொண்டு வருவோம். எக்ஸ்ட்ரூடு. ஓகே, இப்போ என்ன பண்ணா கடைசி இதுக்குள்ள கடைசி இது ரெண்டையும் செட் பண்ணிட்டு எஃப் கொடுத்து ஃபில் பண்ணிடுங்க. இப்போ எல்லாமே வந்து இது ஜாயிண்ட் ஆயிடுச்சு கரெக்டா. இப்போ நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றாங்க, நீங்க தரமா பண்ணிக்கலாம். இப்போ இங்கெல்லாம் வந்து நான் என்ன கண்ட்ரோல் லூப் கட் போடுறேன். லூப் கட் போட்டு அப்படி லைட்டா அப்படி பெவல் பண்ணி விடுறேன். ஒரு கண்ட்ரோல் லூப் கட் போட்டு விடுறேன். போட்டுட்டு இந்த மாதிரி பண்ணி விட்டாச்சு. நெக்ஸ்ட் இங்க லைட்டா அப்படி மேல தூக்கி வச்சுப்போம்.
ஓகே இப்போ இந்த இதில் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணணும். லைட்டாக எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிட்டு கீ கொடுத்து முன்னாடி மூவ் பண்ணிப்போம். ஓகே ஃபைன். ஸோ டர்ரெட் வந்து இப்போ ரெடி ஆகிடுது. டர்ரெட்டு டயர் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த டயரை வந்து நான் அப்படியே இந்த பக்கம் காப்பி பண்ணி வைக்கணும்ல. அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா இந்த 3D கர்சர் வந்து அப்படியே மூவ் பண்ணுறேன். அது மூவ் பண்ணதுக்கு ஒரு வழி இருக்கு. என்னன்னா வியூவில் வாங்க, வியூவில் வந்து 3D கர்சர் இருக்கும். இதில் எக்ஸில் இப்படி மூவ் பண்ணி வச்சுக்கோங்க. மூவ் பண்ணி ஓரளவுக்கு சென்டர் கொண்டு வந்துங்க. கொண்டு வந்துட்டு 3D கர்சர் செட் பண்ணுங்க. அப்புறம் உங்கள் டயரை செலக்ட் பண்ணி ஷிஃப்ட் டி கொடுத்து காப்பி பண்ணிட்டு S(x)-1 ஆயிடுச்சா? ஓகே. இப்போ வந்து உங்களுக்கு நமக்கு டயர் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இந்த டயர் நம்ம டெலீட் பண்ணிடணும். எப்படி? ஏன்னா இது யூவி அன்ட்ராப் பண்ணிட்டு தான் நம்ம காப்பி பண்ணணும். அப்போதான் நமக்கு வந்து டெக்ஸ்ட் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் காப்பி பண்ணால் நமக்கு ஒர்க் ஈஸியாக இருக்கும். ஓகே, அதனால இப்போ நம்ம வந்து இதை ரிமூவ் பண்ணிடுவோம் எப்படியும். ஸோ நெக்ஸ்ட் இந்த வீடியோ எல்லாம் முடிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இந்த கரண்டி இருக்குல்ல, கரண்டி, இந்த கரண்டி, அது பேர் கரண்டி தான் சொல்கிறேன் நான். இவ்வளோ படிக்காத தற்கூரியா நினைச்சாதீங்க. எனக்கு அந்த தற்சமயத்துக்கு அந்த பேர் யாவும் வரல, அதனால வந்து நான் கரண்டின்னு பேர் வச்சுக்கிட்டேன். இப்போ நெக்ஸ்ட் வீடியோ இந்த கரண்டி எப்படி பண்ணா, இந்த குழாய் இதெல்லாம் எப்படி பண்ணலான்னு அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ தொடர்ச்சியா நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறவங்க எல்லாரும் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு. ஸோ அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஓவியம் சகத்துல்லா. அப்பா, நன்றி, பை பாய்.